என்ன மேம் பார்த்துட்டு இருக்கிறீங்க? அதுவாடா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எதை ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, அதான் சரி நம்ம ரசிச்சு பார்த்துட்டு இருக்கேன். இவங்க கிட்டே கேட்குப்போம். ஹாய்டா, பேருண்ணா? விஷயமா? ஓகே ஓகே. என்ன ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க? மேக்ஸியா? என்ன டைப்பு? அம்பர்லா டைப்பு. சூப்பராக இருக்குப்பா. எப்படி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க? மார்னிங் ஸ்டிச் பண்ணி இப்போ முடிச்சிட்டிங்க. நல்லா சூப்பராக இருக்கு. எப்படி கிளாத் எப்படி எடுப்பீங்க? சாரி ஃபுல் சாரி எடுத்து கன்வெர்ட் பண்ணி இது பண்ணிருக்கீங்களா? சூப்பர் சூப்பர். இந்த ஐடியெல்லாம் எப்படி வந்துருக்கு உங்களுக்கு? பாருங்களேன், சூப்பராக இருக்கு. பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கு பாருங்களேன், ஃபுல்லாக நாஸ்தி. இந்த பக்கமும் அதே மாதிரியா? சூப்பராக இருக்கு. ஓகே ஓகே. இந்த ஸ்லீவ் எப்படி இவ்வளோ கிராண்டா? சாரிலே ப்ளவுஸோட ஓ, ப்ளவுஸில் வர ஹேண்ட் டிசைன் வந்து இதில் பண்ணிருக்கீங்களா? சூப்பராக இருக்கு. ஓகேவா? இது செம்மையாக இருக்கு பாருங்க.